இது வந்து ஒயர்ட் ரிமோட்டில் வந்து ஆன் ஆஃப் இந்த பட்டனு. அதுக்கு அடுத்தது மற்ற எல்லா செட்டிங்ஸ்க்கும் வந்து இந்த டாப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லா செட்டிங்ஸுமே இங்கே தான் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட் இந்த மோடிலேருந்து வரலாம். ஃபஸ்ட் இதுதான் மோடில் ஃபேன் மோட், ட்ரை மோட், கூல் மோட் இருக்குது. கூல் மோடில் வச்சா மட்டும்தான் கூலிங் வரும். ஃபேன் மோடில் வச்சா ஒன்லி இன்டோர் ப்ளோயர் மட்டும்தான் ஓடும். ட்ரை மோடு இது யூஸ் ஆகாது. கூல் மோடில் வச்சிங்கன்னா இங்கே 17ங்கிற டெம்பரேச்சர் காமிக்கும். அதுக்கடுத்ததாக வந்து ஃபேன் ப்ளோயரோட ஸ்பீடு லோ ஹை ஒவ்வொரு மாடலை பொறுத்து இது மாறும். லோ ஹை மட்டும்தான் இந்த மாடலில் எடுக்கும். அதுக்கடுத்தது வந்து ஃபில்டர் சிம்பிள். இன்டோரில் ஃபில்டர் பிளாக் ஆகிடுச்சுன்னா இந்த சிம்பிள் வந்து இந்த இடத்துல காமிக்கும். இப்போ இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கேன்சல் ஆகிடும். அதுக்கடுத்ததான் வந்து ஸ்விங்கு. இது கேஸ்ட் ஏசியாக இருந்தால் ஸ்விங் ஒர்க் ஆகும். இப்போ நான் டக்டபுளில் யூஸ் பண்ணிட்டு இருக்கனால இந்த ஸ்விங் வந்து ஒர்க் ஆகாது. அதுக்கடுத்ததான் வந்து டெம்பரேச்சர் அப் டவுன் அதிகப்படுத்தணும். இது கம்மிப்படுத்துறதுக்கு டெம்பரேச்சர் அப் டவுனு. அதுக்கடுத்ததான் இந்த பொசிஷனுக்கு வந்துட்டா வந்து டைமர் ஆன் ஆஃப் டைமரோட இந்த மினிட்ஸ் மாற்றுறதுக்கு ஹவர்ஸ் மாற்றுறது வந்து இந்த 2 பட்டனு. இந்த டைமர் ஆன் ஆஃப் ரெண்டுக்குமே ஒரே பட்டன் தான். அதுக்கடுத்தது அப்படியே இங்கே கீழே வந்தீங்கன்னா டெஸ்ட்டில் தான் வந்து நம்மளுக்கு என்ன எரர் இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். ஏசியில் என்ன எரர் இருக்குது, அப்புறம் செட்டிங் போடுறது, இது எல்லாமே டெஸ்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க இந்த ரிமோட்டோட ஆப்ஷனு. இப்போ இந்த ரிமோட் எப்படி மாற்றுறது, இது எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.